ஒரு காலத்தில் வண்ண கனவுகளின் காடுன்னு ஒரு மாயக்காடு இருந்தது. அந்த காட்டுல மரங்கள் பேசும், காற்று பாடும், வானம் சிரிக்கும். அந்த காட்டுக்குள்ள சிட்டுன்னு ஒரு சின்ன பறவை இருந்தது. சிட்டு ரொம்ப அழகா பாடுவா. ஆனா அவளுக்கு ஒரு சின்ன கவலை இருந்தது. எல்லா பறவைகளும் உயரமா பறக்குது, நான் மட்டும் ஏன் இவ்வளவு சின்னதா இருக்கேன்? ஒரு நாள் காலை சூரியன் மெதுவா சிரிச்சுக்கிட்டே எழுந்தான். காற்று வா வான்னு சிட்டுக்கிட்ட பேசினது. சிட்டு காட்டுல நடந்து போனாள். அப்போ அவள் பார்த்தாள், ஒரு பெரிய பச்சை மரம் மெதுவா சொன்னது, குட்டி குயிலே, உயரம் முக்கியமில்ல, முயற்சிதான் முக்கியம். சிட்டு தலையாட்டினாள். அடுத்தா அவள் பார்த்தது ஒளி பளிச்சிடும் ஆறு சொன்னது, நான் மெதுவா ஓடுறேன், ஆனா நிறுத்தல, அதனாலதான் கடல் வரைக்கும் போறேன். சிட்டுவுக்கு தைரியம் வந்தது. அப்போ திடீர்னு வானவில் வானத்துல தோன்றுச்சு. வானவில் சிரிச்சு சொன்னது, ஒவ்வொரு நிறமும் தனியா அழகு, சேர்ந்தாதான் நான் வானத்துல ஜொலிக்கிறேன். சிட்டு மனசுக்குள்ள ஒளி ஒளியா ஏதோ பளிச்சிட ஆரம்பிச்சது. சிட்டு ஒரு சின்ன மலை மேல ஏறினாள். காற்று அவளுடைய சிறகுகளை மெதுவா தட்டினது. சூரிய ஒளி அவளுக்கு தைரியம் கொடுத்தது. நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிட்டு தன் சிறகுகளை விரிச்சாள். ஒரு சின்ன துள்ளல், இன்னொரு துள்ளல், அவள் பறந்தாள். அரிதா ஆனா அழகா, காடு முழுக்க சந்தோஷம். பறவைகள் கீச்சு கீச்சுன்னு பாடினது, மரங்கள் ஆடினது. அந்த நாளிலிருந்து சிட்டு புரிஞ்சுக்கிட்டாள், பெரியதாக இருக்கணும்னு இல்ல, முயற்சி செய்தா போதும். குழந்தைகளுக்கான மோரல்: தன்னை குறை சொல்லக்கூடாது, முயற்சி எப்போதும் வெற்றி தரும். ஒவ்வொருவரும் தனி அழகு.